Hello guys, welcome to Bomber Cycle channel. So இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா Triplicaneல இருக்கோம். காலையில இருந்து ஒரே சுத்தி ஆல்ரெடி Al-Dheera Restaurantல போயிட்டு நம்மளோட ஃபுட்டை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்மளோட லஞ்ச் அங்கேயே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க. ஏன்னா ரெண்டு வீடியோமே ஒரே நாளில் ஷூட் பண்ணது. இப்போது நான் ஃபஸ்ட்டு டிஷ் என்னன்னு சொல்கிறேன்னா மட்டன் கோடானா என்ன குதிரை அப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. அது ஒரு டிஷ்ஷு. ஆக்சுவலாக அது வந்து சம்திங் ஒரு மட்டன் மீட்டில் செய்கிற ஒரு டிஷ் ஒன்று. அதை வந்து இங்கே வந்து நம்ம ட்ரிப்ளிகேனில் நம்ம அண்ணன் வந்து கொடுத்துட்ருக்காரு. நான் உங்களுக்கு அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே நான் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கிளியராக பார்த்துங்க. இந்த லொக்கேஷனுமே போடுறேன் நான், நீங்கள் பாருங்கள் கிளியராக. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 4-5 டிஷ் ஒன்று இல்லை, அதில் ஒரு டிஷ்ஷோட பேர் உங்களுக்கு சொல்லிட்டேன், மட்டன் கோடா. அண்ட் ஆஸ் வெல் அஸ் இன்னொரு டிஷ் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்குடி. என்னப்பா பேர் இது இப்படி இது வித்தியாசமாக ஒன்றுமே புரியலையப்பா, எந்த ஊரில்டா நம்ம இருக்கோம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அந்த டிஷ்ஷோட பேர் தக்குடி. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஷீர் குருமா. ஸோ அது ஒரு டைப் ஆஃப் பாயாசம். ஸோ இதெல்லாம் வந்து இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. மோர் ஓவர் இவரை பார்த்திங்கன்னா இவர் என்ன வந்து இங்கே இந்த டிஷ் மட்டும்தான் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அவர் வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இதெல்லாம் ஆர்டராக எடுத்து தனியாக பண்ணிகிட்ருக்காரு அவர். அவர் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவரோட கான்டாக்ட் நம்பரும் கண்டிப்பாக இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் எங்கே இருந்தாலும் சரி, அவரை வந்து நான் இந்த டிஷ்ஷெல்லாம் சாப்பிட போகிறேன், எனக்கு ப்ரீ ஆர்டர்ஸாக வேணும் அப்படின்னு சொன்னினாலும் பல்காக ஆர்டர்னாலும் அவர் ரெடி பண்ணி தர்றாரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. சொல்லுங்கள். ஓகே ப்ரோ. சரி, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து இங்கே என்னென்ன டிஷ்ஷஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க? அதாவது தக்கடி, ஓகே, கோடா, ஓகே, பாயசம். இங்கே இருக்க ஃபேமஸான வந்து மெயின் பாயசம் தான். பாயசம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே. லைக் வந்து தக்கடி கோடாலாம் வந்து நாங்கள் அங்கேருந்து வந்து சாப்பிடுவோம். ஆக்சுவலி எங்கள் வீடு வந்து 1800 இருக்குது. ஓகே. ஆனால் வந்து நான் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு காரணம் வந்து டேஸ்ட்டு. ஒரு நாள் சைட் போயிட்டு இருக்கும்போது கடையில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து லைக் பிடிச்சதுலேருந்து நான் வந்து இந்த கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அது ஓகே, கண்டினியூவாக இங்கேயே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே. ஒரு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேனில் இருக்குது இந்த கடை. நான் 1000 லைட்லேருந்து இங்கே வந்து சாப்பிட்டு போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட டிஷ்ஷஸ்லாம் டேஸ்ட் வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. அவர் சொல்லும் போது எனக்கே பயமாக இருக்குது, திரும்பி நான் அடுத்த வாரம் திரும்பி நான் அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வருவேனான்ட்டு. ஸோ நம்ம இன்னும் 2-3 பேர்கிட்ட கேட்கலாம் இவங்களோட ரிவ்யூஸ் என்ன இருக்குன்ட்டு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் ப்ரோ. ஓகே. இப்போ நான் இங்கே வந்து அண்ணன் கடையை சுற்றி எல்லாரையும் வளைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் கோடான்றாரு, மட்டன் கோடான்றாரு, தக்குடின்றாரு, ஷீர் குருமான்றாரு. எனக்கு அப்படியே மலைச்சி போய் நின்றுட்டுருக்கேன். இங்கே தான் வந்து இந்தமாரி விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டுருக்கேன். மட்டனில் நோவோ கொழுக்கட்டைன்றாரு அவர், அதை பிடிச்சி நான் கோடாவாக கொடுக்குறேன் அப்படின்றாரு. ஒன்றுமே புரியல எனக்கு. இப்போ அதை தான் அண்ணங்கிட்ட விசாரித்தேன் இவ்வளோ நேரம். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இந்த டேஸ்ட்லாம்? இல்லை, இப்போ வேறு எந்த கல்லையும் சாப்பிட்டது இல்லை. ஓகே. இப்போ தான் இங்கே தான் சாப்பிட்றேன். ஓகே, நீங்கள் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை, இங்கே தான் சாப்பிட்றீங்க நீங்கள்? ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அப்போ ஓகே. ஸோ இங்கே நான் கேள்விப்பட்டேன் நிறையா டிஷ்ஷஸ்லாம் வந்து
ஒரு புது புது வித்தியாசமாக இருக்குது அப்படின்ட்டு. தக்குடின்றாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சம்திங் மட்டன் கோடா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் கேள்வியே பட்டதில்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே யோசித்து பார்த்தா நான் சென்னையில் தான் இருக்கேனான்ட்டு எனக்கே டவுட் ஆகுது. அந்த நிலைமைக்கு டிஷ்ஷஸ்லாம் புதுசாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஐடியாலாம் உங்களுக்கு எப்படி வந்தது? இந்த டிஷ்ஷெல்லாம் எங்கே ஃபேமஸ்? இதை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சொன்னால் நம்ம வியூவர்ஸ்க்கும் நமக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதாவது கொலக்கட்டைன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் வந்து திருநெல்வேலி. கரெக்டு. கோடான்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் இங்கே. ஸோ இது யாருமே இங்கே செய்ய மாட்டாங்க. ஓகே. இப்போ நாங்கள் தான் செய்கிறோம். ஓகே. ஓகே. இந்த டிஷ் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் சுற்று வட்டாரத்தில் எங்கே போனாலும் மினிமம் திருநெல்வேலி போனால் அங்கே வீட்டுகளில் செய்வாங்க தவிர கடையில் செய்ய மாட்டோம். ஓகே. இப்போ நாங்கள் கடையில் செஞ்சு வியாபாரம் பண்ணுறோம். ஓகே. அது கோடா சம்சா எல்லாமே கொடுத்தோம். ஓகே. இப்போ இந்த ஈவினிங் ஸ்நாப்க்குன்னு கம்பேர் பண்ணும்போது சமோசா இந்த கோடா இதெல்லாம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் இதில் வந்து மட்டனில் வந்து போடுறீங்க. ஓகேங்களா? ஸோ மட்டனில் ஒரு மீட் கலக்குறீங்க. அது என்னென்ன கலக்குறீங்க, உங்களுக்கு எப்படி அது கட்டுப்படி ஆகுது? அந்தளவு பிஸ்னஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இருக்கா? இந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு தான். இருந்தாலும் நாங்கள் வந்து கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணணும், நல்லா கொடுத்தா தானே கஸ்டமர் வருவாங்க. ஓகே. ஸோ நீங்கள் இப்போ சீப் ரேட்டில் தான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்போது. ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் எல்லாமே கிளியராக சொல்கிறாரு அவர். நான் வந்து மட்டன் மீட்டில் அந்த மட்டனோட தலைகறி வந்து யூஸ் பண்ணி அந்த கோடான்ற ஒரு விஷயம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாரு. கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம். அது நீங்கள் இன்னும் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்தால் ஒரு டிஷ் மட்டும் சாப்பிட்டு போகும்போது கிடையாது, 4-5 டிஷ் இருக்குது. அவர் என்னை வந்து வியக்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்கிறாரு. பச்சை மிளகாவில் நான் வந்து இனிப்பு பண்ண போகிறேன்றாரு. பச்சை மிளகானாலே காரம் தலைக்கேறி தலையை சுத்தம். இவர் என்னன்னா இனிப்பு பண்ண போகிறேன்றாரு. எனக்கு அது ஷாக்காக இருக்குது. நம்ம அவர்கிட்டே கேட்கலாம். அவர் இன்னும் கோயிங் ஃபர்தர் என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் வந்து அவர் விசிபிள் பண்ண போகிறாரு, நமக்கு டிஸ்பிளே கோசம் என்னென்ன கொடுக்க போகிறாரு, இந்த பார்ட் இல்லாமல் நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து நம்ம என்னென்ன கேட்க போகிறோன்றது அவர்கிட்டே கேட்கலாம். சொல்லுங்கள் ப்ரோ, இப்போ உங்களுக்கு அடுத்தது என்னென்ன பிளான்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு? இன்னும் நிறைய இது சிக்கன்ஸில் நிறையா செய்யலான்னு இருக்கும். ஓகே. சிக்கனில் நிறைய ஐட்டம் செய்யலான்னு இருக்கும். ஓகே. ஆப்போசிட்டில் வரும். ஓகே. எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது சொல்லுங்கள். சிக்கன் பால் செய்வோம். சிக்கன் பால். ஓகே. நான் இதெல்லாம் உண்மையாகவே கேள்விப்பட்டதே கிடையாது. சிக்கன் பால்ன்றாரு. நமக்கு எங்கே அதெல்லாம் மைண்டில் போகுது? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆரோக்கியா பால், அமலா பால், அந்த பால் தான் நமக்கு தெரியும். சிக்கன் பால்ன்றாரு. நம்ம சாப்பிட போகிறோம். ஓகே ப்ரோ, நாங்கள் உங்களை இந்த சிக்கன் பால்ன்ற விஷயத்த சீக்கிரம் எதிர்பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற இந்த 4-5 டிஷ்ஷை மொத்தமாக நான் டேஸ்ட் பண்ணிடுறேன். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு சொல்லிடலாம். ஓகே கைஸ், அண்ணங்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம எனக்கு டிஸ்பிளேக்கு வைங்க அப்படின்னு சொல்லி அவரோட பிஸியான ஸ்கெடியூலில் நம்ம அவரை ஃபோர்ஸ் பண்ணி எல்லாமே பண்ண சொல்லிட்டோம். அவர்கிட்ட ஒரு சின்ன இன்டர்வியூ நம்ம வாங்கியாச்சு. ஸோ இப்போ நம்மளோட ஒரே விஷயம் பெண்டிங் இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்க்குறது. ஸோ இறங்கிடலாம் களத்தில். ஸோ ஃபஸ்ட் விஷயம், இது பேர் என்னன்னு எனக்கே தெரியல. மட்டன் கோடாவா தக்குடியான்னே தெரியல. ஆனால் அந்த மேக்ரோனி போட்டிருக்கு, அது பேர் என்னன்னா கோடா. ஓகே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மேக்ரோனி போட்டிருக்குல்ல, இங்கே பாருங்கள். ஸோ இதில் வந்து மட்டன் தலைகறி, மட்டனோட போன்ஸு, சிக்கனுங்களா? அண்ணங்கிட்ட இப்போ பேர் கேட்டேன், அவர் சொல்லிட்டார் எனக்கு தெளிவாக. ஸோ இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கோடா. ஸோ இதில் வந்து சிக்கனோட மீட் இருக்குது கம்ப்ளீட்டாக. ஸோ அண்ட் ஆஸ் வெல் அஸ் இதில் பார்த்தீங்கன்னா மெக்ரோனி, அந்த பெரிய சைஸ் மெக்ரோனி இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அனதர் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்குடி இருக்குது. இந்த தக்குடினா என்னன்ட்டு எனக்கு சத்தியமாக நான் இது வரையும் டேஸ்ட் பண்ணதில்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டையில் வந்து மட்டனோட அந்த தலைக்கறி அது எல்லாத்தையும் வந்து போட்டிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு விசிபிள் பண்ணுறேன், ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த கொழுக்கட்டையை நம்ம வந்து தனியாக பிரிச்சுருக்கோம். ஸோ லெட்ஸ் டேஸ்ட் இட். ஓகே. நல்ல ஒரு சூடு. நம்ம எப்போ கேட்டாலும் அந்த சூடு இருக்கும் போல். அந்த மட்டனோட அந்த அரோமா நல்லா கிளியராக தெரியுது. ப்ளஸ் அந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஒரு ஆடாக இல்லாமல் ஸ்டில் அந்த கிறிஸ்பினஸ் இருக்குது அந்த இதில். அந்த நம்ம வாயில் அந்த மட்டனோட அரோமா வந்து இன்னும் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது கம்ப்ளீட்டாக. ஸோ ரியலி குட். இட்ஸ் குட். ஆக்சுவலி நெக்ஸ்ட் நம்ம சிக்கன் கோடாக்கு போயிடலாம். ஸோ இங்கே பாருங்களேன், பீஸு நமக்கு தெரிஞ்ச ஒரு இந்த மாதிரி ஒரு தெரியாத ஒரு டிஷ்ஷில் கூட இந்த மாதிரி பீசஸ்லாம் வந்து இவ்வளோ ஒரு போல்டாக வந்து கிடைக்குமான்ட்டு எனக்கு தெரியல. பட் இங்கே வந்து நான் பார்க்குறேன் இவ்வளோ ஒரு பெரிய பெரிய பீசஸ் வந்து இந்த ஒரு சிக்கன் கோடாவில் இருக்குன்றது வந்து பெரிய விஷயம் தான் கண்டிப்பாக. ஸோ லெட்ஸ் டேஸ்ட் இட்.
ஸோ as I said, லைக் எப்படின்னா இந்த மக்ரோனியோட அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக அந்த ஒரு அந்த ஃப்ளோர் ஸ்மெல் இருக்கும் நமக்கு அந்த மேக்ரோனியில். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் அந்த சிக்கனோட அந்த மீட் வந்து கம்ப்ளீட்டாக அது சிக்கன் தான் நமக்கு தெரியுது. ஸோ அதில் டவுட்டே கிடையாது எதுவுமே. ஒரு ஈவினிங்க்கு வந்து இந்தமாரி ஒரு ஸ்நாக் வந்து யாருக்காவது கொடுத்தா யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நான் இந்த 2 டிஷ்ஷுமே ட்ரை பண்ணிட்டேன். இது 2மே வந்து ஒரு காரமான விஷயம். கண்டிப்பாக நான் ரொம்பவே நல்லா ட்ரை பண்ணிட்டேன். இதுக்கு வந்து எக்ஸ்க்ளூடிங்காக வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷீர் குர்மா நமக்கு வந்து இந்த கிளாஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த டிஷ்ஷஸோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். எல்லாமே நீங்கள் கிளியராக பாருங்கள். இந்தமாரி ஒரு சமோசா, இந்தமாரி ஒரு ஷீர் குர்மா, இந்தமாரி ஒரு தக்குடி சிக்கன் கோடா இதெல்லாம் வந்து ஈவினிங்கில் கொடுத்தா யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் சொல்லுவீங்களோ என்னவோ எனக்கு தெரியல. ஸோ லெட்ஸ் டேஸ்ட் த ஷீர் குர்மா. ஸோ நம்ம அதுக்கு போயிடுவோம். அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு என்னன்னு சொல்லிவிடுவோம். ஓ மை காட், ஷீர் குர்மா வேறு லெவல். உண்மையாகவே நான் பார்த்த உடனே என்னடா இது பாயாசம் மாதிரி தானே இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் நமக்கு அந்த கீ ஸ்மெல் வந்து கீயோட அரோமா வந்து பயங்கரமாக இருக்குது தெளிவாக. அண்ட் ஆஸ் வெல் அஸ் அதில் வந்து கேஷோ அந்த திராட்சை அது எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ரொம்ப வந்து அந்த பச்சை தண்ணி கண்டென்ட்லாம் சத்தியமாக சுத்தமாக கிடையாது. ரொம்ப கிளியராக வந்து அந்த மில்கோட கண்டென்ட் வந்து ரொம்ப ஒரு ஹை ஃப்ளேவரில் இருக்குது. ஒரு ஹை லெவல் பாயாசம்னே சொல்லலாம் அந்த ஷீர் குர்மா. ஸோ சூப்பராக இருக்குது. அண்ட் சம்சாவே நம்ம டேஸ்ட் பண்ணுறோம். இவ்வளோத்தையும் விட்டுட்டு நான்வெஜ்ஜை பார்த்தோன்னே வெஜிடேரியனை விட்டியாடா அப்படின்னு கேட்டக்கூடாது. ஸோ அதுக்கும் நான் கண்டிப்பாக சம்சாவே டேஸ்ட் பண்ணுறேன். சுட சுட மொறுன்னு ஒரு சமோசா, அந்த ஒரு கிறிஸ்பினஸ்ஸு, அந்த காரமான அந்த டேங்கினஸ்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து சூடாக சாப்பிட்டேன் சமோசா. அதாவது எனக்கு அவங்க செஞ்சுட்டே இருக்கும்போதே எடுத்துகிட்டு வந்து டிஸ்பிளேக்கு வச்சாங்க, நான் சாப்பிட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. வந்து இந்த டைமில் வந்து அவர் மட்டன் பிரியாணி செஞ்சுருக்காரு. ஸோ நமக்கு வந்து அவர் டேஸ்ட் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக அதையும் கொடுத்துருக்காரு. நம்ம அதையும் செக் பண்ணிவிடுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி அவரோட மேஜரான இந்த 4 டிஷ்ஷை வந்து நம்ம எல்லாருமே டேஸ்ட் பண்ணி ஆகணும். நம்ம கேமராமேன் ரொம்ப காண்டா வர்றாரு. ஏன்னா அவர் வந்து இதெல்லாம் டேஸ்ட் பண்ணும்போது ஜஸ்ட்டு கேமரா மட்டும் எடுத்துனுக்கிறாரு, நான் மட்டும் சாப்பிட்டுனேக்கிறேன். ஸோ அவருக்கும் இருக்குது கண்டிப்பாக. ஸோ கேமராமேனுக்கு தராமல் நீங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கிறீங்களே, சாப்பிட்டு பெருசாக வரீங்களேன்ட்டு என்னை யாரும் திட்டாதீங்க. என்னை விட அவன் தான் நிறையா சாப்பிடுவான். ஸோ எனக்கு அடுத்தது அவன் தான் சாப்பிடுவான் கண்டிப்பாக. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ அண்ட் until then we'll see you. ஜீவா.